பண்புணர்வுமே அவங்ககிட்ட இருந்ததுனால இவனை வச்சு வேலை வாங்கலாம்னு என்னை வச்சு வாங்கினாங்க. ஏன்னா அந்த பாதையில் இருந்து வந்தவர் சசிகுமார் என்கிட்ட என்ன விஷயத்த கறக்கலாம்னு கறந்துக்கிட்டாரு. அதே மாதிரி அண்ணே சமுத்திரக்கண்ணியன்னு இவ்வளவுதான் அவன்கிட்ட வேலை வாங்க முடியும், இதுக்கு மேலே போனோம்னா வேற மாதிரி எதியா போவேன் அப்படின்னு சொல்லி வாங்குவார். அதே மாதிரி சர்க்குணம் என்னை வச்சு வேலை வாங்கினாரு. அதே மாதிரி இவர் பாண்டியராஜ வம்சம் அருள்நிதி அண்ணனோட பண்ணுறது வந்து அவ்வளோ ஒரு இதாக இருந்தது. அதில் ஒரு டைலாக் வரும். ஏன்னா அந்த டைலாக்னா எங்கள் ஊர் பக்கத்துலேயே அதிகமாக பேசுவாங்க. என்னன்னா கேலிக்கார பிள்ளையா இருக்கட்டும், குழந்தையெல்லாம் இருக்கட்டும், ஏஞ்சே மாடு வச்சிருந்துச்சே வா